நண்பர்களே பாருங்க, உண்மையில நல்ல ஒரு வீடியோ கேட்டலாம். இன்னி வாழ்த்துவியெல்லாம் இப்படி வாழ்த்தலாமே, சூப்பரா இருக்கு பாருங்க. தண்ணியும் பாலும் போல ஒத்துமையா சேர்ந்து வாழுங்க. எல்லாரும் 16 பெற்று பெருவாழ் வாழுங்கன்னு தானே சொல்லுவாங்க. நீங்க என்ன தண்ணியும் பாலும் போல சேர்ந்து வாழுங்கன்னு புதுசா சொல்றீங்க? கணவன் பால்னா மனைவி அதுல கலக்கிற தண்ணி மாதிரி இருக்கணும். பால்ல எவ்வளவுதான் தண்ணி கலந்தாலும் தண்ணியை தனியா பிரிச்சு காட்டுற குணம் பாலுக்கு இல்ல. பாலை தனியா காட்டுற குணம் தண்ணிக்கும் இல்ல. தண்ணி கலந்த பாலை அடுப்புல வைக்கும்போது தண்ணி நீராவியா பிரிஞ்சு போயிடும். அதை தாங்க முடியாத பால் கோபத்துல பொங்கி எழுந்து மேலே வரும். அப்படி பொங்கி வர்ற பால்ல கொஞ்சம் தண்ணியை தெளிச்சா தன்னை விட்டு போன தண்ணி தாங்கிட்டே திரும்பினதும் பால் கோபம் தணிஞ்சு பாத்திரத்திலே அடங்கிடும். ஒருவேளை அப்படி தண்ணி தெளிக்கலன்னு வச்சுக்கேன், பால் பொங்கி அடுப்பையே அணைச்சிடும். அதே மாதிரி கணவனும் மனைவியும் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் கலந்து இருக்கிற வரைக்கும் தான் குடும்பன்ற நெருப்பு அணையாம எரியும். அதனால தான் அப்படி வாழ்த்துனேன்.